हरे रामा हरे रामा राम रामा हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे रामा राम रामा हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 संकीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे राधिका कुचकस्तूरी कुंकुमांकित वक्षसं श्रृंगार रसमूर्तिं तं भक्तकोलाहलं भजे कलये अज्ञाननाशकं देवं सद्गुरुं मुरलीधरं मुरलीमण्डितकरकमलं मुनिजनमोहनं व्यत्यस्तपादं वनमालाधारिणं प्रेमभक्तमण्डलनित्यकीर्तितं श्रीप्रेमिकवरदं आश्रयेऽहम् चंद्रभागातटे पुंडरीकाश्रमे योगपीठे पुरे पंडराख्ये प्रतिष्ठाप्य भक्तै सदा पूज्यमानं भजे पांडुरंगं भजे पांडुरंगं घनश्यामगात्रं नवाम्भोजनेत्रं हरब्रह्ममित्रं यशोदासुपुत्रं शरच्चन्द्रवक्त्रं लसत्पीतवस्त्रं भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं कठिन्यस्तहस्तं समन्यस्तपादं परिष्वक्तभक्तं सदा गानमत्तं महत्सङ्गनृत्तं नमद्भक्तवृन्दं भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं लसत्कर्णभूषं मुखे मन्दहासं दयाया निवासं दधि क्षीरमोषं भवाम्बोधिशोषं मनोहारिवेषं भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं गले कौस्तुभाक्यं मणिं सन्दधानं करे पाञ्चजन्यं सुनाभं दधानम् शरण्यं सुराणां सतां सन्निधानम् भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं स्वके पार्श्वभागे स्थितां भीष्मकन्यां मृगाक्षीं च राधां प्रियां सत्यभामां सदा तोषयन्तं मनोमोहयन्तं भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं महाभक्तवृन्दैः सदा कीर्त्यमानं महादेवमुख्यैः सुरैरर्च्यमानं महाभाग्यवद्भिर्जनैर्वीक्ष्यमानं भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं तुकाराममुख्यैरनन्तैः स्वभक्तैः सदा गीतकीर्तिं सदानन्दमूर्तिं सुखाराध्यमीशं सतां सर्वकाले भजे पाण्डुरङ्गं भजे पाण्डुरङ्गं कृतं प्रेमिकेण प्रियं वैष्णवानां पठन् पाण्डुरङ्गाष्टकं पुण्यमेतत् भवाम्बोधिमेतं सुखेनैव तीर्त्वा प्रभोः पादपद्मं ह्यवाप्नोति भक्त्या
गोपिका जीवन स्मरणम् गोविंदा गोविंदा पंडरीनाथ महाराज की जय। सद्गुरुनाथ महाराज की जय। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। जोड़े भरनी पाई नमी रूप तुझे विठला। जोड़े भरनी पाई नमी रूप तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। आषाढ़ी कार्तिकी नई नमी विठला। आषाढ़ी कार्तिकी नई नमी विठला। आवड़ी ने चंद्र भागे स्नान करुण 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 तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। विंध्य प्रताप सहित ये नमी विठला। विंध्य प्रताप सहित ये नमी विठला। नंद शिवेवारी नाचो नमी विठला। नंद शिवेवारी नाचो नमी विठला। नंद शिवेवारी नाचो नमी विठला। नंद शिवेवारी सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। कान्हो पात्रा मने सर्व पाय विठला। कान्हो पात्रा मने सर्व पाय विठला। विठलार विठला पांडुरंग विठला। विठलार विठला पांडुरंग विठला। विठलार विठला पांडुरंग विठला। विठलार विठला पांडुरंग विठला। जोड़े भरुनी पाई नमी रूप तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। नाम पाई नमी रूप तुझे विठला। जोड़े भरुनी पाई नमी रूप तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। सदा मुखी गाई नमी नाम तुझे विठला। नाम तुझे
सद्गुरुनाथ महाराज की जय। ஸ்ரீபதியான பகவானுடைய கிருபையினாலும் சத்குருநாதனுடைய பரம அனுகிரகத்தினாலும் நமக்கு இன்னைக்கு சந்த் கான்ஹோபாத்ராவனுடைய சரித்திரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம். பக்தியாகம் ஏகையா கிராகியா அப்படின்னு பகவான் உத்தவன் இடத்துல சொல்றான். என்ன அப்படின்னுட்டா, பக்தியினாலதான்ப்பா என்ன அடைய முடியும், நான் யார் இடத்துல வருவேன் அப்படின்னுட்டா, யார் இடத்துல பக்தி இருக்கோ அவளுக்குதான் நான் கிடைப்பேன் அப்படிங்கிறான் பகவான். நம்ம எல்லாருக்குமே லட்சியம் என்ன அப்படின்னுட்டா, பகவான் அடையிறது தானே. பகவான் இடத்துல இருந்துதான் வந்திருக்கோம், அதனால திருப்பி பகவான் இடத்துலயே சேரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கு. அப்போ பகவான அடையிறதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில போவா. அப்படி இருக்கும் பொழுது பக்தியில அடையிறது, பக்தி பண்ணி பகவான அடையிறது அப்படின்னுட்டா, பக்தினா என்ன அப்படிங்கிறது புரியாமையா இருந்தது எது வரைக்கும் அப்படின்னு கேட்டா, கோபிகைகள் வர வரைக்கும். கோபிகைகள் வர வரைக்கும் பக்தினா என்ன அப்படிங்கிறது, வாஸ்தவமா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியாம தான் இருந்தது. சில பேர் தபஸ் பண்ணாலே அதுவே பக்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா சில பேர், இல்ல ஏதாவது பல விரதங்கள் இருந்தா அதுவே பக்தி அப்படின்னு இருந்தா சில பேர். ஆனா உண்மையான பக்தி என்ன அப்படிங்கிறது லேசுல யாருக்கும் புரிபடல. நாரதரே நாரத பக்தி சூத்திரம் அப்படின்னு ஒரு கிரந்தம் பண்ணியிருக்க. அதாவது என்ன அது அப்படின்னுட்டா, பக்தினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் புக் ஆட்டம், இப்படி இப்படி எல்லாம் இருந்தா இது பக்தி அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கற மாதிரி அந்த நாரத பக்தி சூத்திரம் அப்படிங்கிற அந்த ஒரு கிரந்தம் கொடுத்துருக்க. அதுல சொல்லும் பொழுது, பக்தியை பத்தி சொல்லும் பொழுது சொல்ற, சா துவஸ்மின் பரம பிரேம ரூபா அப்படிங்கிற பக்திய சொல்லும் பொழுதே, பக்தினா என்ன அப்படின்னுட்டா பரம பிரேம ரூபா. பகவான் இடத்துல வைக்கக்கூடிய அந்த அளவு கடந்த ஒரு பிரேம இருக்கு இல்லையா, அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பிரியம் இருக்கு இல்லையா, இதுதான் பக்தி அப்படிங்கிற. பிரேம பிரியம் அப்படின்னு அன்பு அப்படின்னு சொன்னாலே இது நம்மளுக்கு புதிய விஷயமா இல்ல, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா பொதுவா இந்த ஒரு பிரியம் அன்பு காட்டுறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் காமிச்சுட்டு தானே இருக்கோம். குடும்பத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய கிரகத்துல நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காட்டுறோம். நம்ம வேலை பார்க்கிற இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாதான் பழகின்னு இருக்கோம். நம்ம கிரகத்துக்கு பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவா கிட்ட நம்ம அன்பா பழகிறோம். இல்ல சாதாரணமா ரயில்ல ஒருத்தர் கூட போயிட்டு இருக்கும் பொழுது எழுத்தாப்புல ஒருத்தர் இருக்காருன்னா, அவகிட்ட நம்ம சிடுச்சிடுன்னு பேசுறது இல்லையா, அன்பாதான் பேசுறோம். அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த அன்பு, இந்த ஒரு பிரியம் வைக்கிறது அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே புரிஞ்ச ஒண்ணா இருக்கு, தெரிஞ்ச ஒண்ணா இருக்கு. இது ஏன் இப்படி பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம இந்த ஒரு அன்பு வைக்கிறோம், இது ஏதோ மனுஷால இடத்துல மட்டும்தான் இல்லாம வஸ்துக்கள் இடத்துல முக்கொண்டு, என்னுடைய காரு, என்னுடைய வீடு, என்னுடைய போன் அப்படின்னு வஸ்துக்கள் இடத்துல முக்கொண்டு நம்ம அந்த ஒரு பிரேம வைக்கிறோம், அந்த ஒரு அன்பு வைக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டா, எல்லாமே என்னுடையது அப்படிங்கறது வர்றதுனால. என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய காரு, என்னுடைய போன், என்னுடைய வீடுன்னு எல்லாமே என்னுடையது, என்னுடையது, என்னுடையதுன்னு சொல்லும் பொழுதே தானா என்ன ஆயிடுறது அப்படின்ட்டா, அது மேல ஒரு அன்பு, அது மேல ஒரு பிரியம் நம்மளுக்கு வைக்க வர்றது. அது மேல நம்ம தானா அந்த ஒரு பிரியமானதை நம்ம வச்சிடறோம். அப்ப என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஒரு பிரியம் வைக்கிறோம் இல்லையா, இந்த வஸ்துக்கள் இடத்துலயோ இல்ல மனுஷியால் மேலயோ இந்த ஒரு பிரியம் வைக்கிறோம் இல்லையா, இத அப்படியே பகவான் இடத்துல வச்சுட்டோமானால் அந்த பிரியமே, அந்த ஒரு அன்பே ரொம்ப மதிப்பு மிக்கதா இருக்கு, அதுதான் பக்திங்கிறது. இந்த பாக்கி வஸ்துக்கள் மேல வைக்கக்கூடிய ஒரு பிரியமே, பிரியத்தையே கொண்டு போய் பகவான் இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னுட்டா, அந்த பிரியத்துக்கே வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. பகவான் தன்னையே கொடுத்துடுறான் அந்த ஒரு பிரியத்துக்கு. பாக்கி பிரியத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்துட்டா, பாக்கி வஸ்துக்கள் இடத்துலயோ மனுஷா இடத்துலயோ நம்ம பிரியம் வைக்கிறோம், அன்பு வைக்கிறோம், அந்த விஷயங்கள் நிரந்தரமா இருக்கிறதில்ல. இன்னும் சொல்ல போனா, நம்மளும் வைக்கக்கூடிய அந்த ஒரு பிரியமானதும் சில சமயத்துல என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு லிமிட்டோட தான் வைக்கிறோம், ஒரு லிமிட்டோட தான் நம்ம அன்பு காட்டுறோம், ஒரு லிமிட்டோட தான் பிரியம் வைக்கிறோம். காரணம் என்ன அப்படின்ட்டா, அதுக்கு பல காரணம் வச்சுக்கலாம். சில பேர் காரணார்த்தமா பிரியம் காமிப்பா, அதாவது ஒரு காரியம் முடியற வரைக்கும் அந்த பிரியம் இருக்கும், ஒரு அன்பு காட்டுவா,
ஆனா நம்மளால அந்த ஒரு காரியம் முடிஞ்சிடுது அப்படின்னுட்டா அதுக்கப்புறம் அந்த பிரியம் அந்த ஒரு அன்பானது எங்க போச்சுன்னே தெரியாது. அப்போ சம்திங் ஏதோ நான் அவளால ஆகணும் அப்படிங்கறதுக்காக ஒரு பிரியம் காட்டுறா. அப்படி காட்டுறதுனால என்ன ஆயிடுறது அப்படின்னு கேட்டா பின்னாடி ஏமாற்றம் அப்படிங்கறது ஒன்னு ஏற்பட்டுருது. ஏமாந்து போயிடுறோம். சோ நம்ம இப்படி பிரியம் காட்டினோமே அவ இப்படி பிரியம் காமிச்சாலே நம்மளுக்கு, ஆனா இப்ப காமிக்கலையே அப்படின்ட்டா நம்மளால காரியம் முடிஞ்சு போயிடுது, அதனால காட்டாம போயிட்டா. அப்ப ஏமாற்றம் வர்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தா அந்த எது மேல நம்ம அந்த ஒரு பிரியம் வைக்கிறோமோ அந்த வஸ்துவானது அழிஞ்சு போயிடுறது சில சமயத்துல. இப்ப ஒரு கார் ரொம்ப ஆசையா ஒரு கார் வாங்குறோம், அந்த கார் மேல ரொம்ப ஒரு பிரியம் வைக்கிறோம், பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கார் போயிடுறது, அந்த கார் போயிடுறது. இல்ல ஒரு போன் வாங்குறோம், அந்த போன் உடஞ்சு போயிடுறது. இல்ல யார் மேலேயாவது பிரியம் வைக்கிறோம், அவ மறிச்சு போயிடுறா. அப்போ அந்த பிரியமானது அது மேல வைக்கிறோம் தான் நம்ம நிரந்தரமா இருக்கும்னு நினைச்சுட்டு இருக்கோம், ஆனா அந்த வஸ்து காணாம போயிடுறது. இல்ல ஒரு பிரியம் நம்ம அது மேல வச்சுட்டேதான் இருப்போம், ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல அது அவ்வளவுதான் அப்படின்னு ஆயிடுறது. உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னுட்டா வீடு கட்டும் பொழுது ரொம்ப பிரியமா ஆசையாதான் ஆசையாதான் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்து பார்த்து நல்லா ஒவ்வொரு செங்கலும் இந்தந்த இடத்துல இந்தந்த டிசைன் இப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒரு வீடை இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்கணும், வாசல்ல இப்படி ஒரு கார்டன் இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு பார்த்து பார்த்து அழகா ரொம்ப ஆசையா அந்த வீட்டு மேலேயே அப்படி ஒரு அன்பு வச்சு ஒரு வருஷத்துக்கு அப்படி கட்டுறோம் அந்த ஒரு வீட்டை. ஆனா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அது மேல அந்த பிரியம் அப்படியே ஆரம்பத்துல எல்லாம் இருந்ததே, திருப்பி திருப்பி டெய்லி அந்த ஒரு சைட்டை போய் பார்த்துண்டு, டெய்லி ஒரு தடவையாவது அந்த இடத்த போய் பார்த்துண்டு, அப்படி எல்லாம் இருந்தோமே அந்த பிரியத்தோட அப்படின்னுட்டா வீடு கட்டி அதுக்குள்ள புகுந்தாச்சு அப்படின்னுட்டா அந்த பிரியம் அவ்வளவுதான் போயிடுறது இல்லையா? முன்ன இருந்த அளவுக்கு அதுல அப்படி இருக்கிறது இல்லையே. அப்ப என்ன அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி கிடையாது பகவான் மேல வைக்கக்கூடிய அந்த ஒரு பிரியமானது. இந்த பிரியம் எல்லாம் இந்த பொருட்கள் மேலேயோ வஸ்துக்கள் மேலேயோ இல்ல யார் மனுஷன் மேலேயோ வைக்கக்கூடிய இந்த பிரியமானது ஏதோ தற்காலிகமா இருக்கு, நிரந்தரமா இருக்க மாட்டேங்கிறது. அதே நம்ம வச்சாலும் சில சமயத்துல ஏமாந்தும் போயிடுறோம், இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா? ஆனா பகவான் மேல வச்சற வைக்கக்கூடிய அந்த ஒரு பிரியமானது அந்த வைக்கக்கூடிய அந்த பிரியமே என்ன அப்படின்னுட்டா கிருத்தார்த்தம் ஆயிடுறது. ஏன்னா பகவான் மேல நம்ம ஒரு அன்பு காட்டுறோம் இல்லையா, அன்பு காட்டுறதுக்கே பகவான் பலனை கொடுத்துடுறான். நம்ம பகவான் மேல ஒரு அன்பு காட்டுறதுக்காகவே பகவான் பலனை கொடுத்துறான். எப்படி அப்படின்னுட்டா ஏன்னா பகவானே தானே சொல்றான், நாஹம் வேதைஹின தபசா நதானேன நசயிஜ்யாய. எதுக்கும் கிடைக்க மாட்டேன்னு தானே சொல்றான் பகவான், தபசுக்கோ தானத்துக்கோ யாகயஜ்ஞாதிகளுக்கோ இது எதுக்கும் நான் கிடைக்க மாட்டேன், இது எல்லாத்துக்கும் பலனை வேணா கொடுப்பேனே தவிர அது எதுக்கும் நான் கிடைக்க மாட்டேன் அப்படிங்கிறான். ஆனா பகவான் எதுக்கு கொடுக்க எதுக்கு தன்னையே அர்ப்பணிக்கிறான் அப்படின்னுட்டா எந்த பக்தாலாவது கிருஷ்ணா எனக்கு இந்த பலன் எதுவும் வேண்டாம், இந்த பலனை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு இந்த கர்மாக்களுடைய இதனுடைய பலன்கள் எதுவும் வேண்டாம், எனக்கு நீ போதும், நீ ஒருத்த எனக்கு போதும் அப்படின்னு கண்ணால போட்டு கண்ணீர் விட்டாலே போதும் பகவான் என்ன பண்றான் அப்படின்ட்டா, ஸ்மரதா பாத கமலம் ஆத்மானம் அபியச்சதி. ஒரு க்ஷணம் அவனை நினைச்சுண்டு கண்ணால ஒரு பொட்டு கண்ணீர் விட்டா ஆத்மானம் அப்பி எச்சத்தின்னு தன்னையே கொடுத்துடுறானே. அப்போ பகவான நினைச்சு அந்த மனசானது அவனை நினைச்சு உருகணும், இது ஒண்ணுதான் அவன் எதிர்பார்க்கிறான். இது ஒண்ணு பண்ணிட்டோமானா வேற எதுவும் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, பாக்கி எல்லாம் பண்ணி பகவான நினைக்கல பகவான ஒரு க்ஷணம் கூட நினைக்கல அப்படின்னுட்டா பாக்கி எதுவும் பண்ணியும் பிரயோஜனம் இல்ல. ஆனா பாக்கி எதுவுமே எனக்கு பண்ண தெரியல பண்ண வரல, ஆனா எனக்கு ஒன்ன நினைக்கதான் தெரியும் அப்படின்னு மனசால அவனை உருகினோமானால் வேற எதுவுமே தேவையே இல்ல, அவன் தன்னையே கொடுத்துடுறான். பிரேமையோட நம்ம அவனை நினைச்சாலே அவன் தன்னையே கொடுத்துடுறான், அப்பேற்பட்டதா இருக்கு இந்த பிரேம பக்தி அப்படிங்கிறது. இப்ப பொதுவா நம்ம ஒரு பஜனையோ இல்ல ஏதோ ஒரு பூஜையோ அப்படிங்கறத நம்ம வெளில போய் ஏதோ ஒண்ணு பார்க்கறோம் அப்படின்னுட்டா பார்த்துட்டு வந்த உடனே ஆஹா அப்படிதான் பிரேமையோட அப்படி ஒரு பஜனை பண்ணா, அப்படி ஒரு பஜனை பண்ணா, அப்படியே பிரேமையோட அந்த ஒரு பூஜை பண்ணா பாக்குறதுக்கே நன்னா இருந்தது அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்மளுக்கு தெரியறது இல்லையா? இப்படி நம்ம ஏதாவது ஒண்ணு வந்து சொன்னோம் அப்படின்னுட்டாலே நம்மளுக்கே உள்ளுக்குள்ள என்ன தெரியறது அப்படின்ட்டா, அப்ப பிரேம இல்லாம ஒரு பஜனை இருக்கு, பிரேம இல்லாம ஒரு பூஜை இருக்குங்கிறது தெரியறது இல்லையா? அப்ப என்ன அப்படின்னுட்டா எது பண்ணாலுமே நம்ம அந்த ஒரு பிரேமையோட பண்ணிட்டா போதும் பகவான் தன்னையே கொடுத்துறான்.
ஏன்னா பகவானுக்கு வாஸ்தவத்துல தேவைங்கிறது ஏதாவது இருக்கான்னு. நம்ம இங்க ஏதாவது கொடுத்துதான் பகவானுக்கு ஆக போறதா என்ன? அப்படி இல்லையே. ஏன்னா பகவானுக்கோ அங்க 33 கோடி தேவர்கள் அவனை சூழ்ந்திருக்கா அவனுக்கு நித்தியம் சுத்தி பாடுறதுக்கு. அவனுடைய கண் அசைவுக்கு பகவானுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு பல பேர் இருக்கா. அப்போ பகவான் எதுல சுப்பிரசன்னாரா அப்படின்னுட்டா, நம்ம இங்க அவனை நினைச்சு ஒரு க்ஷணம் உருகினா போதும் அதுக்கு சுப்பிரசன்னாகி தன்னையே கொடுத்துடுறான். அப்ப தனியா நம்ம ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கறதே தேவையில்லாம தானே இருக்கு. தனியா ஏதோ ஒண்ணு காரியம் பண்ணணும் பகவான் அடையிடத்துக்கு அப்படிங்கறதே இல்லாம தானே இருக்கு. மகாத்மாக்களுடைய சரித்திரங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுதும், சைத்தன்ய மகாபிரபுவா இருக்கட்டும், நம்மாழ்வாரா இருக்கட்டும், இவா எல்லாரும் என்ன பண்ணா அப்படின்னுட்டா, மனசு உருகி பகவானையே நினைச்சு நினைச்சு கண்ணால ஜனம் விட்டு ஆனந்த பாஷ்பம் விட்டு இப்படி பகவானையே ஸ்மரிச்சுண்டுதான் இருந்தா அது ஒண்ணுத்துக்கே பகவான் கிடைச்சிடுறாங்க. அப்ப வெளி வேஷம் எப்படி இருந்தாலும் பகவான் எதை பார்க்கறா அப்படின்ட்டா, உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹிருதயத்தை தான் பார்க்கறான். பிரேமையோட பண்றோமா, அத அன்போட அவனுக்கு பண்றோமா, அன்போட அவனுக்கு பாடுறோமா, இததான் பார்க்கறான் பகவான் இல்லையா? பாவக்ராஹி ஜனார்தன அப்படின்னு தானே சொல்றது. அப்போ இந்த ஒரு பிரேம, இந்த ஒரு அன்பு காட்டுறோம் இல்லையா, இது அத்தகைய உயர்ந்த வஸ்துவா இருக்கு. இந்த ஒரு அன்பையே, இந்த ஒரு பிரேமையே பல பாவங்கள்ல சொல்றா பெரியவாள்லாம். ரசபாவங்கள் அப்படின்னு இருக்கு. என்ன அப்படின்னுட்டா, இப்ப பகவானுடைய மகத்துவங்கள்லாம் தெரிஞ்சு அவன் சர்வசக்தனாச்சே, அவன் சர்வஜ்ஞனாச்சே, நான் எங்க, நான் அசக்தன், எனக்கு ஒரு சக்தியும் கிடையாது. அவன் சர்வஜ்ஞனா இருக்கான், நானும் அஜ்ஞானியா இருக்கேன், அல்பஜ்ஞனா இருக்கேன். இப்படி இருக்கும் பொழுது அவன் முன்னாடி எனக்கு நிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இப்படின்னு நினைச்சுண்டு தள்ளி ஒதுங்கி நின்னுண்டு அவன் வந்து என்னுடைய பிரபு, நான் அவனுடைய தாசன் அப்படின்னு இருக்கிறது சில பேர். இப்படி பகவான் இடத்துல பக்தி பண்றவா சில பேர் சொல்ற, மனசி பாவயன் பரமயேஷாத்மேத்யசௌ அபூத் விவித சேவயா விவித வ்ருத்திரார்யோ த்விஜஹ க்வசித் ப்ரவ்ருதி ஸ்துவன். நீதாம்பா எனக்கு பிரபு, நீதான் எனக்கு பிரபு, உன்னுடைய தாசன் நானு, உனக்கு கைங்கரியம் பண்றதுக்கு தான் எனக்கு தகுதி இருக்கே தவிர, உன் கூட பக்கத்துல வந்து உட்காரத்துக்கு கூட எனக்கு தகுதி கிடையாது, உனக்கு நேருக்கு நேர் உட்காந்து பேசுறதுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாது இப்படின்னு சில பேர் இருக்கா. குவச்சன் சில பேர், பகவான் என்னுடைய சகாவாச்சு, கோபர்களா இருக்கட்டும், குஹனா இருக்கட்டும், அர்ஜுனன், சுக்ரீவன், இவா எல்லாரும் பகவான தன்னுடைய சகாவா தானே பார்க்கறா, தன்னுடைய ஒரு தோழனா, தன்னுடைய ஒரு சக வயசுல இருக்கக்கூடிய ஒரு நண்பனா பார்க்கறா இல்லையா? அப்படி பார்த்து என்ன அப்படின்னுட்டா, அவா பகவான் கிட்ட பயம் கிடையாது. யாருக்காவது ஃப்ரெண்ட கண்டு பயம் இருக்குமா? இல்லையே. பகவான் மேல அப்படி தோல் மேல கைய போட்டுண்டு பகவான் கூட சரிசமமா பேசிண்டு கேலி கிண்டல் பண்ணிண்டு பகவானோடயே இன்னும் அர்ஜுனன்லாம் சொல்ல போனா பகவான் கூடயே படுத்துண்டு பகவான் கூடயே விளையாடிண்டு இன்னும் பகவானே அர்ஜுனனுடைய குதிரைகள் எல்லாம் குளிப்பாட்டின் இருக்கான். ஏன் அப்படின்னுட்டா, அவள்லாம் அந்த பகவானை எப்படி பார்த்தா அப்படின்னா, பகவான மித்ர நாட்டம் பார்த்தா. சில பேர் எப்படி இருக்கா அப்படின்னுட்டா, வாத்சல்ய பாவம், பகவான் என் குழந்தையாச்சு, அவன் என் குழந்தை, அவனுக்கு காத்தால எழுந்தோடனே பசிக்குமே, வய குழஞ்ச எழுந்தப்பானே அவனுக்கு எழுந்தோடனே பால் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவனுக்கு மத்தியானம் நிவேதனம் அப்படின்னுட்டா அவனுக்கு பசிக்கும் அப்படின்னுட்டா அவனுக்கு நன்னா அந்த தயிர் சாத்தை பிசைஞ்சு குழைய பிசைஞ்சு, எனக்கு குழந்தை தானே பகவான், அவனுக்கு அந்த குழந்தைக்கு கொடுக்கறா மாதிரி நன்னா குழைய குழைய பசைஞ்சு அவனுக்கு ஊட்டினா விடணும் அப்படின்னு வாத்சல்ய பாவத்துல பகவான் என் குழந்தைன்னு பார்த்து பார்த்து சில பேர் பாவிச்சு பகவான் இடத்துல பக்தி பண்றான். பெரியாழ்வாரா இருக்கட்டும், ஸ்ரீவல்லபரா இருக்கட்டும், யசோதைக்கு கேட்கவே வேண்டாம், குழந்தையாவே வந்தான் பகவான். இவா எல்லாரும் பகவான் இடத்துல எப்படி பார்த்தா, பகவானை எப்படி பார்க்கறா அப்படின்னுட்டா, தன் குழந்தை அப்படின்னு தான் பார்க்கற. பெரியாழ்வார் பல பாசுரங்கள் அப்படிதானே பாடுற, தாலாட்டு பாடுறதா இருக்கட்டும், பல்லாண்டு பாடுறதா இருக்கட்டும்,
அவனை குளிக்க வைக்கிறது, அவனுக்கு மம்மம் ஊட்டுறது, அவனுக்கு சப்பாணி கொட்டுறது அப்படின்னு இத்தனை பாசுரங்கள் எப்படி எந்த பாவத்துல பகவானை பார்த்து பாடியிருக்கார் அப்படின்னா தன்னுடைய குழந்தையா பாவிச்சுதான் பாடியிருக்க. அப்படி இருக்க இன்னும் சில பேர் எப்படி இருக்கா அப்படின்னுட்டா, பகவான் என்னுடைய நாத்தன் அப்படின்னு சில பேர் மாதுரிய பாவம். அந்த கோபிகைகள் காமிக்கிறா இல்லையா இப்பேற்பட்ட ஒரு பக்திய, அவள்லாம் அந்த ஒரு மாதுரிய பாவத்துலதானே பகவான அனுபவிக்கிறா. அவன் என்னுடைய நாத்தன், நான் அவனுடைய நாயகி அப்படின்னு அவன்கிட்ட அப்படி ஒரு பிரேமை இருந்ததாம் அந்த கோபிகைகளுக்கு. அந்த கோபிகைகளை சொல்லும் பொழுது சொல்ற, இஹ ஸ்வார்த்தோன வித்யதே, ஒரு ஒரு துளி அளவு கூட அவளுக்கு ஸ்வார்த்தம் அப்படிங்கறதே தெரியாதாம் இந்த கோபிகைகளுக்கு. ஸ்வார்த்தலேஷரஹிதங்கோபி பிரேமயத்ர வர்த்ததே கத்ர ஷ்யாம சுந்தரோபி பக்த பிருந்தை விஜயதே. ஸ்வார்த்தலேஷரஹிதம் கோபி பிரேமயத்ர வர்த்ததே. அப்படி துளி அளவு கூட சுவார்த்தமே இல்லாம அவளுக்கு எந்த அளவுக்கு அவள்லாம் நினைக்கிறா அப்படின்னுட்டா, தன்னுடைய கைகள்னால அந்த பகவானுடைய சரணாரவிந்தங்களை தடவி கொடுத்தா அவனுடைய சரணங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அவ்வளோ மிருதுவா இருக்கே அவனுடைய சரணம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கோபிகைகள் அந்த பகவானை பார்க்கறா. அப்ப என்ன அப்படின்னுட்டா, துளி அளவு கூட பகவான் இடத்துல இருந்து ஒன்னத்தையும் எதிர்பார்த்தது கிடையாது, எந்த காரணமும் இல்லாம ஒரு சுத்த பிரேம இந்த கோபிகைகளுக்கு பகவான் இடத்துல. இப்படி இந்த ஒரு கோபி பிரேமையதான் உத்தவன்லாமே என்ன அப்படின்னுட்டா அவள்லாம் விக்கிச்சு போனாலாம். உலகம் அறியாதது கோபி பிரேமை, உலகம் அறியாதது கோபி பிரேமை, புரியாத ஒரு பிரேம அந்த கோபிகைகளோட பிரேம. அன்னைக்கு உத்தவனே இவாளுடைய பிரேமைய பார்த்து அலாதியானதே இவாளோட பிரேம, அவனே புரியாம அப்படியே விக்கித்து நின்றான் இந்த உத்தவனே. அப்ப என்ன அப்படின்னுட்டா, மனசு குழஞ்சிட்டா போதும் பகவான் தன்னையே கொடுத்துடுறான் இல்லையா, அப்படி இருந்தது இவாளுடைய பக்தி. இதுக்கு கடின சாதனம் எதுவும் வேண்டாம், வெறும் சரளமான ஒரு ஹிருதயம் இருந்துட்டா போதும் பகவான் என் தன்னையே கொடுத்துடுறான். இன்னும் சொல்ல போனா இப்ப ஏற்பட்ட இந்த கோபி பிரேமைக்குதான் பெரிய பெரியவாளே பெரிய பெரிய மகாத்மாக்கள் எல்லாமே ஆசைப்படுறா. பீஷ்மாச்சாரியன் அந்திம காலத்துல பகவான ஸ்துதி பண்ணும் போது சொல்றா இல்லையா, லலித கதி விலாச வல் குஹாச பிரணய நிரீக்ஷண கல்பித்தோருமானா கிருதமனு கிருதவத்ய உன்மதாந்தா பிரகிருதி மகன் கிளயஸ்ய கோபவத்வா. அவர் முக்குண்டு அந்த கோபிகைகளோட பிரேம எப்பேற்பட்டது, நானும் ஏதோ பண்ணேனே ஏதோ பக்திங்கிற பேர்ல அன்புனாலதான் உன்ன ஏவி விட்டேன், அன்புகளை தான் உன் மேல ஏவி விட்டேன். ஆனா அவள்லாம் எப்பேற்பட்ட கோமல ஹிருதயத்தோட உன்னிடத்துல பக்தி பண்றா, அந்த பக்தி எனக்கு வராதா அப்படின்னு கேக்குற பீஷ்மாச்சாரிய. அப்ப என்ன அப்படின்னுட்டா, வாஸ்தவத்துல இந்த கோபிகைகளோட பிரேம அப்படிங்கறதே மூணு பேருக்குதான் புரிஞ்சுதான், மூணு பேருக்குதான் புரியுமா இந்த கோபிகைகளோட பிரேம. யாருக்கெல்லாம் அப்படின்னுட்டா, பரமசிவனுக்கு, பீஷ்மாச்சாரியாளுக்கு, சுகாச்சாரியாளுக்கு, இவா மூணு பேருக்குதான் வாஸ்தவத்துல இந்த கோபிகைகளோட பிரேமையே புரிஞ்சுது. காரணம் என்ன அப்படின்னுட்டா, பீஷ்மாச்சாரியாலும் நைஷ்டிக பிரம்மச்சாரி, அதனால அவருக்கு இந்த கோபிகைகளோட பிரேம புரிஞ்சுது. சுகாச்சாரியார் எப்படி இருந்தார் அப்படின்ட்டா, அவருக்கு ஸ்ரீ புருஷன் அப்படிங்கிற பேதம் தெரியாது, அதனால அவருக்கு அந்த கோபி பிரேம புரிஞ்சது. இன்னொன்னு சிவபெருமான், அவர் காமத்தையே தகனம் பண்ணவர், அதனால அவருக்கு அந்த கோபி பிரேம புரிஞ்சது. அப்ப அந்த கோபி பிரேம அப்படிங்கிறது அது அவளுக்கே தகுந்த ஒண்ணுதானே, கோபிகைகள் கோபிகைகள் தானே, மீராபாய் மீராபாய் தானே.
ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் நாச்சியார் தானே அவளோட பிரேமைய நம்மளால இப்படி சொல்லி இப்படி சொல்லி நம்ம ஏதோ புரிஞ்சுக்க ட்ரை தான் பண்ண முடியுமே தவிர நம்மளுக்கு அவ இருந்த அந்த ஒரு ஸ்திதி அப்படிங்கிறது புரியவே புரியாத ஒண்ணு. அப்பேற்பட்ட இந்த கோபி பிரேமை, இப்பேற்பட்ட இந்த பிரேம பக்திய தான் கான்ஹோபாத்ரா அப்படிங்கிறவள் பகவான் பாண்டுரங்கன் இடத்துல பண்ணா. அப்பேற்பட்ட இந்த மாதுரி பக்தியை, மாதுரி பக்தி தான் பண்ணா. பண்டரிபுரத்துக்கு பக்கத்துல மங்களவேடா அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த ஊர்லதான் ஷியாமா அப்படிங்கிற ஒரு பெண்மணி தங்கிட்டு இருந்தா, அங்கதான் வசிச்சுட்டு இருந்தா. அவளுடைய குலம் எப்படி எப்பேற்பட்ட குலத்துல அவ வசிச்சு அவ இருந்தா அப்படின்னுட்டா, அந்த காலத்துல சில ஸ்திரீகள் யாராவது தனவந்தர்கள் ஜமீன்தார்கள்லாம் வந்தானா அவ முன்னாடி நாட்டியமாடி பாட்டு பாடி இப்படி சம்பாதிச்சுட்டு இருந்த சில ஸ்திரீகள் உண்டு. இந்த ஒரு குலத்துல சேர்ந்தவ தான் இந்த ஷியாமா, இவளுடைய மகள் தான் கான்ஹோபாத்ரா அப்படிங்கிற இந்த பெண். இவளுடைய குலத்துல இந்த கான்ஹோபாத்ரா பிறந்த உடனே அவளுடைய அம்மாவான ஷியாமாவுக்கு பரம சந்தோஷம். ஏன்னா பொன் குழந்தை பிறந்ததுன்னா இந்த குல தொழில் விருத்தியாகும் இல்லையா. அதனால இந்த கான்ஹோபாத்ரா பிறந்த உடனே அவ அம்மாவான ஷியாமாவுக்கு பரம சந்தோஷம். சின்ன வயசுல இருந்தே இந்த கான்ஹோபாத்ராக்கு அழகா பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து நாட்டியம் எல்லாம் சொல்லி கொடுத்துதான் வளர்க்கறா. ஏன்னா பிற்காலத்துல இவளும் இந்த குலத்துல இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கறதுனால இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துதான் வளர்த்துண்டு வரா இந்த ஷியாமா. இந்த கான்ஹோபாத்ராவோ வளர வளர அப்படி அழகா இருக்கா. அவ பாடினா அப்படி கோகில கண்டமா பாடுறா. அவன் நிருத்தியம் ஆடினானா ஏதோ எழுத்தாப்புல மயிலே வந்து நிருத்தியம் ஆடுறதோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவ்வளவு அழகா நிருத்தியம் ஆடுறா. பாக்குறதுக்கும் அப்படியே ஏதோ தேவலோக ஸ்திரீயே இங்க அவதாரம் பண்ணிருக்காளோன்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கா. இப்படி இந்த கான்ஹோபாத்ரா இப்படி வளர்ந்துட்டு வர வர ஒரு சமயம் என்ன ஆறுது, அந்த பண்டரிபுரத்து அந்த மங்கள்வேடா அந்த கிராமத்து வழியா பல சாதுக்கள், பண்டரிபுரம் பக்கத்துலதானே இந்த மங்களவேடா இருக்கு, மேல பண்டரிபுரத்துக்கும் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் பல சாதுக்கள் அந்த பாண்டுரங்கனை தரிசனம் பண்றதுக்கு வருவா அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதனால பல அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல இருந்து இந்த பாண்டுரங்கனை தரிசனம் பண்றதுக்கு பல சாதுக்கள் இப்படி சாறு சாரையா சாதுக்கள் எல்லாம் போயிட்டு அப்படி போகிறது போது இவாள்லாம் சும்மா ஏதோ பாத யாத்திரையா நடந்து போமாட்டா. இவாளுடைய வாக்குல என்ன அப்படின்னுட்டா, அனவரத்தமும் அபங்கங்கள் பாடிண்டு சாதுக்களுடைய அபங்கங்கள் எல்லாம் பாடிண்டு இப்படி பஜனை பண்ணிண்டேதான் இந்த சாதுக்கள் எல்லாம் போவா. இதெல்லாம் பார்க்கறா இந்த சின்ன குழந்தை கான்ஹோபாத்ரா. இப்படி ஜன்னல் வழியா இப்படி இத்தனை சாதுக்கள் சாரு சாரியா எல்லாரும் அழகா கையில ஜண்டாவெல்லாம் கொடியெல்லாம் எடுத்துண்டு அழகா பக்வாஜெல்லாம் வாசிண்டு தம்புராவெல்லாம் மீட்டிண்டு ஸ்ரீகள்லாம் அழகா தலையில அழகா துளசி மாடத்தெல்லாம் தரிச்சுண்டு கங்கா ஜலத்தெல்லாம் தரிச்சுண்டு இப்படி சாரி சாரியா ஜனங்கள் போறத பார்த்துட்டும் கான்ஹோபாத்ராக்கு இவாளை பார்த்து சொக்கி போறா. விடுகிடுன்னு வாசலுக்கு ஓடி போய் கேக்குறாவா கிட்டலாம், ஆமா நீங்க எல்லாம் எங்க போறேன், நீங்க எல்லாரும் எங்க போறேன்னு எல்லாரும் அப்படியே குதூகலமா பஜனை பண்ணிண்டு ஏதோ ஒரு ஆனந்தத்துல தெளிச்சுண்டு இப்படி எல்லாருமா இந்த இந்த ஏதோ சாரு சாரியா ஜனங்கள் போறேனே நீங்கள்லாம் யாரு எங்க போறேன் அப்படின்னு கேட்ட உடனே இவாள்லாம் சொல்றா, நாங்கள்லாம் பண்டரிபுரத்துக்கு போறோம். பண்டரிபுரமா, அது எங்க இருக்கு, என்ன ஊர் அது அப்படின்னு கேட்ட உடனே இவாள்லாம் சொல்றா, அம்மா உனக்கு பண்டரிபுரம் தெரியாதா, பண்டரிபுரம் எப்பேற்பட்ட ஊர் தெரியுமா, அங்கத்த சுக்கம் சொல்லி மாளாதுமா. பண்டரிச்சே சுகநாகி த்ரிபுவனே, பண்டரிச்சே சுகநாகி த்ரிபுவனே, பிரத்யக்ஷ சக்ரபாணி பிரத்யக்ஷ சக்ரபாணி ஊபாசே ஊபாசே, பண்டரிச்சே சுகநாகி த்ரிபுவனே. கிடைக்கக்கூடிய ஒரு சுகம் யாரால வாக்குனால சொல்லிட முடியுமா, அங்க கிடைக்கக்கூடிய சுகத்தை நம்ம எந்த லோகத்துக்கு போய் தேடினாலும் பண்டரியில கிடைக்கிற மாதிரி ஒரு சுகம் கிடைச்சிருமா அப்படின்னு கேக்குற. ஏன் அப்படி என்ன இருக்கு அந்த பண்டரியில, அப்படி யார் இருக்கா அப்படின்னு கேட்டா, ரூப பாஹதாலோசனி சுக ஜாலே ஓ சாஜனி ஜாலேவோ சாஜனி தோஹா விட்டல பரவா.
ஜம்மன் இடுப்புல கைய வச்சுண்டு பட்டு பீதாம்பரங்கள் தரிச்சுண்டு காதல மக்கரமுண்டலங்கள் எல்லாம் தரிச்சுண்டு கழுத்துல வைஜெயந்தி மாலை துளசிஹாரங்கள் எல்லாம் போட்டுண்டு ஜம்மனா அந்த குண்டலீகன் போட்ட செங்கன் மேல நின்னு இருக்கானே அப்பேற்பட்ட அந்த விட்டலன் தோஹா விட்டல சுகாச்சே சாகர சர்வ சுகாச்சேயாகர பாப ரகுமாதேவர அனைத்து சுகங்களோட இருப்பிடமே அந்த விட்டலன் தான் அப்பேற்பட்ட அந்த சுகமான சுகத்தை தரக்கூடிய அந்த விட்டலனோட தர்சனத்துக்காக தான் நாங்க எல்லோரும் இப்படி சாரி சாரியா ஜனங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே மெது மெதுவா அந்த விட்டலனை பத்தி இப்பதான் முதல் முதல் தடவை கேள்விப்படுறா கிடுகிடுன்னு வீட்டுல அம்மா கிட்ட ஓடி போறா அம்மா அந்த விட்டலனை பத்தி ஒண்ணு சொல்லேன் அந்த விட்டலனை பத்தி ஒண்ணு சொல்லேன்னு அம்மாவும் நிறைய கதைகள் விட்டலனோட பக்த விஜயங்களுக்கு குறைச்சலா எத்தனை சரித்திரங்கள் எத்தனை சாதுக்களுக்கு வந்து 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 அர்ச்சா விக்கிரகத்துல இருக்கான் தான் பேரு ஆனா எத்தனை சாதுக்களுக்கு இறங்கி வந்து அப்படி மாதிரி பண்ணிட்டு போயிருக்காங்க இந்த விட்டலன் அந்த விட்டலனோட கதைகள் எல்லாம் அம்மா சொல்றா இந்த கதைகளை கேட்க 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 இத கேட்டே வளர்றா இல்லையா இவளுக்கும் மெது மெதுவா அந்த பண்டிகைக்கு போகணும் தானும் அந்த விட்டலனை தர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எழும்புறது பொதுவாவே ஸ்திரீகளுக்கே பகவான் காது வழியா பூந்து அவளோட ஹிருதயத்துக்குள்ள பூந்து அவளை தன் பக்கம் இழுக்கிறது அப்படிங்கறது ஒண்ணும் பகவானுக்கு புதுசு இல்லையே பாகவதமே சொல்றது இல்லையா சுதமாத்திரோபி ஸ்திரீனாம் பிரசஹியாகர்ஷதே மனஹான அத போல இந்த இடத்துல காண்போபாத்ராவோட மனசையும் பகவான் மெதுமெதுவா இழுக்க ஆரம்பிச்சிட்டோம் பாண்டுரங்க அதனால்தானே ஜனாபாய் சொல்றார் ஹரிலா பண்டரிச்சோர பொதுவா பண்டரிக்கு போறவாளெல்லாம் பார்த்து ஜனாபாய் நிகா படுத்துறாள் பண்டரிக்கு போறா ஜாகிரத அப்படிங்கிறாள் எதுக்குடா ஜாகிரத படுத்துறா அப்படின்னு பார்த்தா பண்டரியில ஒரு திருடன் இருக்கான் அப்படி என்னத்த திருடுவான் அப்படின்னுட்டா ஏதோ பைசாவை திருடுனா கூட பரவாயில்ல திரும்பி சம்பாதிச்சுடலாம் ஆனா இவன் எதை திருடுறான் அப்படின்னுட்டா நம்மளோட மனசையேனா திருடின்றான் நம்மளோட மனச திருடின்றதுனால நம்மளால திரும்பி வீட்டுக்கு போனா நம்மளால பாக்கி விவகாரங்கள் எதுவும் பண்ண முடியாம போயிடுறது அப்படி மனசனா திருடின்றான் அதனால பண்டரிக்கு போறேன்னா ஜாகிரதையா போங்கோ உங்க மனசு ஜாகிரதையா பாத்துக்கோங்கோ அப்படின்னு ஜனாவை சொல்றான் அத போல இந்த இடத்துல காண்போபாத்ரா மெதுமெதுவா அந்த பண்டரிநாதன் இடத்துல தன்னோட மனசை அர்ப்பணிச்சுட்டா அவளுக்கும் நம்மளுக்கு எப்ப அந்த சத்சங்கம் கிடைக்கும் நம்மளுக்கு எப்ப அந்த பண்டரிநாதனோட தர்சனம் கிடைக்கும் அப்படின்னு ஏங்க ஆரம்பிக்கிறா வீட்டுல இருந்தபடியே ஏங்கறா பகவான வந்து பார்க்க மாட்டேனா அதுவும் பண்டரிபுரத்துக்கு வரணும் தான் ஆசைப்படுறா பகவானோட நாமத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறா ஆனா எப்படி வரணும் அப்படின்னு சதா முகீ காயி நமே நாம துஜே விட்டலா டோலே வருணி பாயி நமே ரூப துஜே விட்டலா டோலே வருணி பாயி நமே ரூப துஜே விட்டலா சதா முகீ காயி நமே நாம துஜே விட்டலா ஏகபோ பாண்டுரங்கா விட்டலா உன்னோட நாமங்களையே சொல்லிட்டு உன்னோட ரூபத்தை நான் இப்பதான் வந்து பார்க்க போறேனோ எனக்கும் ஆசை இருக்காதா எனக்கும் உன வந்து தர்சனம் பண்ணணும்னு ஆசை இருக்காதா வரணும்னு ஆசை இருக்கு ஆனா எப்படி வரணும் அப்படின்னுட்டா ஆஷாடி கார்த்திகேயினமி விட்டலா ஆவடினே சந்திரபாகே ஸ்நான கருணி விட்டலா பிரதி ஏகாதசிக்குமே பண்டரிபுரத்துல கூட்டம் தாங்காது அதுவும் ஆஷாடியும் கார்த்திகை ஏகாசியும் வந்துடுத்துனா சாதுக்கள் அப்படியே பண்டரிநாத்தனை மொச்சுப்பா இல்லையா ஒரு தாமரப்பூவை பார்த்த மலர்ந்த உடனே எப்படி அதை சுத்தி கருவிண்டுகள்லாம் முச்சுக்குமோ அத போல சாதுக்கள் அத்தனை பேரும் உன்னோட கீர்த்தனங்களை பாடிண்டும் குதிச்சுண்டும் அப்படி வருவாளியா பண்டரிபுரத்துக்கு சாதுக்களோட சாதுக்களா நானும் வரணும் ஆஷாட ஏகாசிக்கும் கார்த்திகை ஏகாசிக்கும் சாதுக்களோட சேர்ந்து வந்து அந்த சந்திரபாகால வந்து நல்லா நீராடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டா
ரங்கஷிலே வாரி நா சுனாமி வெட்டலா. எங்க அம்மா இங்க யார் யாரோ பெரிய ஜமீன்தார், அவ அவ வந்தா அவன் முன்னாடி ஆடு ஆடுங்கிறா. ஆனா வாஸ்தவத்துல எனக்கு ஆடணும்னு யார் முன்னாடி ஆசை, ஆடுறதுக்கு யார் முன்னாடி ஆடுறதுக்கு ஆசை இருக்கு அப்படின்னுட்டா. விட்டலா, உன்னோட ரங்கசிலா மண்டபத்தில் உன் முன்னாடி ரங்கசிலா மண்டபத்துல வந்து நின்னுட்டு அத்தனை சாதுக்கள் கூடியும் வந்து தட்டாமலை ஆடுறது என்ன, குதிச்சு குதிச்சு விட்டல் விட்டல்னு சொல்லிட்டு ஆடுறது என்ன, அதுல கிடைக்கக்கூடிய ஒரு சுகம் இவன் முன்னாடி ஆடினா எங்க கிடைக்கிறது. அதனால உன்னோட சந்நிதியில அந்த ரங்கசிலா மண்டபத்துக்கு முன்னாடி வந்து ஆடணுமே பிரபு. காண்போ பாத்ராமனே சர்வ பாய விட்டலா, விட்டலாரே விட்டலா பாண்டுரங்க விட்டலா. காண்போ பாத்ராமனே சர்வ பாய விட்டலா. பிரபு விட்டலா, உன்ன லோகத்துல எல்லா இடத்துலயும் பாக்குற மாதிரி ஒரு அனுபவத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடு. ஏன்னா இங்கே இருந்து நான் புறப்பட்டு எந்த காலத்துல என்னை இந்த வீட்டை விட்டு எங்கேயும் வெளில அனுப்பிச்சது கிடையாது. அதனால எந்த காலத்துல வந்து உன்னை தர்சனம் பண்ணுவேன், இந்த மாதிரி ஆஷாட ஏகாசி அன்னைக்கும் கார்த்திக ஏகாசி அன்னைக்கும் அத்தனை சாதுக்கள் கூட வந்து அந்த சந்திரபாகால ஸ்நானம் பண்ணி அவா கூடிய பஜனை பாடிண்டு உன்னோட மகாத்வாரத்துக்கு முன்னாடி வந்து கீர்த்தனம் பாடிண்டு உன்னோட ரங்கசீலா மண்டபத்துல வந்து தத்தாமால் ஆடிண்டு உன்னோட தர்சனம் உன்னோட சரண தர்சனம் என்னைக்கு கிடைக்குமோ எனக்கு தெரியல. அது வரைக்கும் உன்னோட ரூபத்தை லோகத்துல எல்லா இடத்துலயும் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தானே எனக்கு கூட அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே பகவான் கிட்ட பாடிட்டு இருக்கா, பகவான கேட்டுட்டு இருக்கா, இந்த ஒரு பாக்கியம் எல்லாம் என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு மெது மெதுவா இவ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம்மா வளர்ந்துட்டு வர வர இவளோட அழகு, இவ பாடக்கூடிய நாட்டியம், இவளோட சங்கீதம், இதெல்லாம் ஊர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் தெரிய வர்றது இவளோட பெருமை. இது மெது மெதுவா இவ ஊரோட ராஜா காதுகளையும் விட்டித்து அந்த ராஜாவும் அதனால இவ வீட்டுல இருந்துட்டு வரப்போற வாழ்க்கைலாம் ஆடக்கூடாது, இனிமே இவ நம்மளோட அரண்மனையிலதான் வந்து ஆடணும் அப்படின்னு ராஜாவுக்கு ஒரு ஆசை வந்தது, அவளை அடையணுங்கிற ஒரு ஆசை. அதனால ராஜா பல சைனிகர்களுக்கு அவ வீட்டுக்கு அமைச்சு, சேவகர்களை வீட்டுக்கு அமைச்சு அவளை கூட்டிட்டு வர சொல்லி உத்தரவு போடுறான். இத கேட்ட உடனே அவ அம்மாவான ஷியாமாக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இத்தனை நாளா யாரு எந்த தனிக்கன் வருவான் அப்படின்னு காத்துட்டு இருக்க போக இப்ப ராஜாவே கூட்டு அமைச்சிருக்காரு அப்படின்னு விட்டா இதுக்கு மேல யாரு வருவான்னு எதிர்பார்க்க வேண்டாம், யார் கையை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம், ராஜாவே இனிமே அத்தனை பொறுப்பையும் ஏத்துருவார் அப்படிங்கறதுனால அவ அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ அம்மா சேரின்னு சொல்லி அமைச்சுட்டான். இவ வந்துடுவா அப்படின்னு சொல்லி அமைச்சுட்டா வீட்டுக்கு வந்து உள்ள வந்து காண்போ பாத்ரா கிட்ட விஷயத்த சொன்னா காண்போ பாத்ரா கதர்றா துடிச்சு போறா. அம்மா நான் அந்த விட்டலன் அடையணும்னு நினைச்சேனேமா, இன்னும் வேற ஏதோ ராஜா கையில கொண்டு போய் கொடுக்குறியேமா அப்படின்னு துடிக்கிறா, தவிர்க்கிறா, அவ அம்மா கிட்ட கெஞ்சறா. அவ அம்மா சொல்றா, ஏண்டி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எத்தனையோ பேர் கிடைக்காதான்னு ஏங்கின்னு இருக்கும்போது உன்னை தேடி வந்திருக்கு இந்த ஒரு வாழ்க்கை, இதை யாரான கைவிடுவாளா, சீக்கிரம் தயாராகு அப்படின்னு சொல்லி கிளம்புறாவ அம்மா. இவளுக்கு என்ன பண்றதுன்னு புரியல, இருந்த இடத்துல இருந்தே கண்ணால ஜலம் விட்டு அழுதுட்டு கதறிண்டு விட்டலன்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறா. ஏ பிரபோ நீ என்ன கூட்டிட்டு போயிட மாட்டியா அப்படின்னு. தீனபதி தன்யாயி சரணாலி வீட்டாவாயே, தீனபதி தன்யாயி சரணாலி வீட்டாவாயே, மே தோ ஆகையா தீனே காஹியா சரண, மே தோ ஆகையா தீன நகழே காஹியா சரண, தீனபதி தன்யாயி சரணாலே வீட்டாவாயே. பிரபு நான் ஒரு பதிதான், எனக்கு எந்த ஆச்சாரம் அனுஷ்டானம் எதுவும் எனக்கு கிடையாது, நான் ஜாதிஹீனம் தான். ஆனா அப்படி இருந்தாலும் உன்ன சரணாகதி பண்றேனே பிரபு, அதுக்காகவானே என்னை ஏத்துக்க மாட்டியா சொல்றா. மசாதி காரணாகி வேட்டதே வீட்டாவாயி, மசாதி காரணாகி வேட்டதே வீட்டாவாயி, தாவதே சரண பாஷி தூசி காங்கோ பாத்ராதாசி, தாவதேயி சரணா பாஷி தூஜி காண்போ பாத்ரா தாசி, தீனபதித அந்நாயி
சரணாலி வீட்டாவாயி பிரபு அதிகாரம் இல்லதாவா சொன்னாமி அதிகாரம் இல்லாட்டாலும் உன்ன சரணாகதி பண்ணதுக்காகவானு ஒரே ஒரு தடவை பேட்டதே வீட்டாவாயி ஒரே ஒரு தடவை எனக்கு உன்னோட தர்சனம் ஒரு தடவை உன்னை பண்ணிட மாட்டேனா என்ன ஏதோ ஒரு ராஜா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேங்கிறாளே ஒரு தடவை உன்ன தர்சனம் பண்ணிட மாட்டேனா அதுக்கு முன்னாடி பிரபு உன்னோட சரணத்திலேயே இருக்கணும் தானே நான் ஆசைப்படுறேன் தாவதேயி சரணா பாஷி தூசி கான் ஹோ பாத்ரா தாசி உன்னோட தாசியடா நானு உன்னோட தாசியா இருக்கும் பொழுது வேற ஒருத்தருக்கு நான் எப்படி போய் தாசியம் பண்ண முடியும் உன்னோட தாசியா நான் இருக்கும் பொழுது வேற ஒருவன் ஒரு ராசாக்கு என்னால எப்படி தாசியம் பண்ண முடியும் பிரபு உன்னோட சரணத்துல இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையான எனக்கு நீ கொடுத்துட மாட்டியா அப்படின்னு கெஞ்சரா கதர்றா அந்த சைனிகர்களும் வந்துட்டா எதுக்குன்னா இல்ல கூட்டிட்டு போறதுக்கு காந்தோ பாத்ரா கூட்டிட்டு போறதுக்கு பல ராஜாவோட சைனிகர்கள் எல்லாம் வந்து நிக்கறா அவளை கூட்டிட்டு போறதுக்கு ஒரு மூடு பட்டலாக்கலான்னு எடுத்துட்டு அவ தயாரான்னு வந்து கேட்டா விடுவிடுன்னு ஷியாமா வந்து காந்தோ பாத்ராவை அலங்கரிக்கிறா அலங்காரம் பண்ணும் பொழுதே அவ அம்மாவை கேக்குறா கெஞ்சரா அம்மா என்ன வேண்டாமா என்ன அந்த ராஜா கிட்ட கூட்டிட்டு போகாதம்மா என்ன பாண்டுரங்கன் கிட்டதாமா கூட்டிட்டு போனோம் அம்மா என்ன பொறுத்த வரைக்கும் ராஜா அப்படின்னு அந்த பாண்டுரங்கன் தானம்மா ராஜா பண்டரீச்சாவீட்டோபாரே ராஜா பண்டரீச்சாவீட்டோபாரே என்ன பொறுத்த வரைக்கும் ராஜா அப்படின்னுட்டு அது பண்டரிநாதன் தான் அப்போ அந்த பண்டரிநாதனுக்கு நான் அதாசியம் பண்ணணும் அவனுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படி இருக்கும் பொழுது என்ன ஏமா வேற ஒரு ராஜாவுக்கு கூட்டிட்டு போற ராஜா கிட்ட அனுப்புற அப்படின்னு கேட்டா அவ அம்மா சொல்றா ஏண்டி இப்ப ஏற்பட்ட ஒரு வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும் இதுக்கு மேல நம்ம யார் கைய ஏந்த வேண்டாம் அந்த ராஜாவே உனக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்துருவார் அதனால இப்படி அழாத இப்படி அடம்பிடிக்காத கடகடன் கலம்பு அப்படின்னு அவளை அலங்காரம் பண்ணி விடுகிடன்னு அந்த மூடு பல்லாக்களை ஏத்தி அனுப்புறா அவளும் அந்த சைனிகர்களும் அவளை கூட்டிட்டு போறா போற வழியெல்லாம் கண்ணால ஜலம் அழிஞ்சுட்டே போகணும் காண்போ பாத்ரா அவளுக்கு இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு புரியல வன்ஸ் அரண்மனைக்குள்ள போயாச்சு ஏதோ இத்தனை நாளா பாண்டுரங்கனோட தர்சனம் கிடைக்காதா கிடைக்காதா கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்க போக இப்போ அவளுக்கு தோன்றது வன்ஸ் நம்ம அரண்மனைக்குள்ள போயாச்சு அப்படின்னுட்டா இனிமே நினைச்சு கூட பாக்க முடியாது இந்த ஒரு ஜென்மால பகவான பார்த்து சொல்றா பிரபோ நான் யாரு உனக்குன்னு ஆட்பட்டவன் உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படி இருக்கும்போது என்னை எப்படி இன்னொரு ராஜா இன்னொரு ராஜாவால அடைய முடியும் ஒரு பெரிய சிங்கம் இருக்கு சிங்கம் வேட்டையாடி வச்சத ஒரு நரி கவிண்டு போனா அது எப்படி அது யாருக்கு பெருமை அந்த சிங்கத்துக்கு பெருமையாது சொல்றா சிம்ஹா சேவா தூக்கே ஜம்பூக பைனேதா சிம்ஹா சேவா தூக்கே ஜம்பூக பைனேதா தோராச்சியா மாதாலாஜவாட்டே தோராச்சியா மாதாலாஜவாட்டே மணே கான் ஹோ பாத்ரா தேஹ சமர்ப்பண மணே கான் ஹோ பாத்ரா தேஹ சமர்ப்பண கரவா ஒரு சிம்ஹம் வேட்டையாடி வச்சத ஒரு நம்பி ஒரு நரி வந்து கவிண்டு போச்சுனா அது சிம்ஹத்துக்கா பெருமை அத போல உனக்குனே இருக்கேன் நானு உனக்கு ஆட்கொள்ளணும் ஒன்னு அடையணும் அப்படின்னு இருந்துட்டு இருக்கக்கூடிய என்ன வேற ஒரு ராஜா கூட்டிட்டு போனா அது யாருக்குடா பெருமை அது உனக்கு ஒரு அவப்பேரனா கொண்டு வந்து கொடுக்கும் ஏன் அப்படின்னுட்டா ஒன்னு அடையணும் உனக்கு பேரே என்ன அப்படின்னுட்டா லோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பதித்தர்களையும் பாவனமாக்க கூடியவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு உனக்கு அப்படி இருக்கும்பொழுது அந்த பேரை தக்க வச்சுக்க வேண்டாமா நீனு என்ன நீ என்ன நீ ஆட்கொண்டு என்ன நீ அடைஞ்சு அந்த பேரை நீ தக்க வச்சுக்க வேண்டாமா அப்படின்னு பகவான பார்த்து அப்படி அழுதுண்டே போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காணவ பாத்ரா காதுல திடீர்னு ஒரு பஜனை சத்தம் கேக்குறது பஜனை சத்தம் கேக்குறதே அப்படின்னு ஆசையா எட்டி பார்த்தா அவ போற வழி எது அப்படின்னுட்டா பண்டரிய தாண்டிதான் போயிட்டு இருக்காளாம் பண்டரிய தாண்டி போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே
அந்த கூட்டிட்டு போறாளியா அந்த சைனிகர்கள் அவ கிட்ட கெஞ்சறா பையா பையா ஒரே ஒரு தடவை பண்டரிபுரத்தை தாண்டி தான் போறோம் அப்படின்னுட்டா ஒரே ஒரு தடவை அந்த பண்டரிநாத்தனை போய் தர்ஷனம் பண்ணிடுறேன் அரண்மனைக்குள்ள போயாச்சு அப்படின்னுட்டா ராஜா என்ன எத்தனை கேட்டாலும் என்ன பண்டரிநாத்தனை தர்ஷனம் பண்ண விடமாட்டேன் அதனால போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை என் தெய்வத்தை தர்ஷனம் பண்ணிட்டு போயிடுறேனே அப்படின்னு கெஞ்சரா அழறா சரின்னு அவளும் பார்த்தா ஏதோ பகவான போய் தர்ஷனம் பண்ணும் அப்படின்னு தானே ஆசைப்படுறா சரின்னு அவளும் அவளை சமாதானப்படுத்துறா சரி அழாத உன்னை விடுறோம் ஆனா இப்போ நேரா போனோம் பகவான தர்ஷனம் பண்ணோம் திரும்பி வந்து ஏறினோம்னு இருக்கணும் எங்க கிட்ட இருந்து டிங்கி கொடுத்துட்டு எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம்னு மட்டும் பாக்காத அப்படின்னு அவளை மிரட்டி உருட்டிதான் அவளை அனுப்புறா அவளை முழலே அப்படின்னு சொன்ன உடனே துள்ளி குதிச்சுட்டு அந்த பல்லா குட்டி இறங்கினா விடுகிடுன்னு ஓடுற அந்த மகாத்வார வீதியில நேரா அந்த மகாத்வாரத்தை தாண்டி அடுத்தது அந்த கருடபாரி மண்டபத்தை தாண்டி அடுத்தது ரங்கசீலா மண்டபத்தை தாண்டி நேரா பகவான பார்த்தோலோ இல்லையோ அப்படியே பகவானை நோக்கி அப்படியே விடுகிடுன்னு ஓடினா நேரா பகவானோட சரணத்தை பிடிச்சுட்டு கதறி அழறா வைகுண்டி சராயா அகா விட்டல சகாயா வைகுண்டி சராயா அகா விட்டல சகாயா அகா நாராயணா அகா நாராயணா அகா நாராயணா அகா நாராயணா இங்கேந்தா ராஜா கிளம்பி வந்து இவா கிட்ட உள்ள வந்தாலே அவ என்ன ஆச்சு என்ன
அவள் என்ன பண்ணா அவளோட சரீரத்தை மெது மெதுவா தூக்கிட்டு கோவிலே தெற்கு பக்கமா கொண்டு போய் அவளை புதைச்சுடலாம். ராஜா வந்து கேட்டா இப்படிப்பட்ட ஒரு பொண்ணே நாங்க பாக்கலன்னு சொல்லிடலாம், பயத்துல அப்படி பண்ணிடலாம்னு அவளோட சரீரத்தை அப்படி எடுத்துட்டு போய் கோவில தெற்கு பக்கமா கொண்டு போய் வச்சா பட்டுன்னு அவளோட சரீரம் மறைஞ்சது. அந்த இடத்துல இருந்து சின்னதா ஒரு திளிர் விட்டது, கொஞ்சம் கொஞ்சமா அது பெரிய பெரிய கலைகள் விட்டது, பெரிய ஒரு மரம் ஆச்சு. பார்த்தா ஒரு கரத்தி விருட்சமே அந்த இடத்துல கிளம்பி வந்துடுது. எதுக்காக ஆசைப்பட்டா பகவானோட தாவதேயி சரண சரணாபாஷி அப்படின்னு பகவானோட சரண பக்கத்துல எனக்கு ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தா இல்லையா? அதுக்கேத்த மாதிரி பகவான் அன்னைக்கு ஏத்துண்ட பகவான் இன்றைய பரியந்தம் இன்னைக்கும் பண்டரிபுரத்துக்கு போனா பகவானோட சந்நிதிக்கு தெற்கு பக்கம் போனா ஒரு தரத்தி விருட்சமா காங்கோபாத்திரா நின்று பகவானோட சரணத்திலேயே வாசம் பண்ணிட்டு இருக்கா. இப்ப ஏற்பட்ட ஒரு பிரேம பக்தி நம்மளுக்கும் சித்திக்கணும். பகவான் கிட்ட இப்ப ஏற்பட்ட ஒரு பிரேம, பகவான் நாமால ஒரு நிஷ்ட, இதெல்லாம் நம்மளுக்கும் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைய பகவான் இடத்துல பிரார்த்திச்சுண்டு இன்றைய சத்சங்கத்தை பூர்த்தி படுத்தும். காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மநாபாத் பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. குண்டலீக வரதே ஹரி விட்டால் சத்குருநாத் மகாராஜ் கீ ஜெய்.